நம்ம என்னதான் பெரிய பிள்ளையா இருந்தாலும் நமக்கே ஒரு பிள்ளை இருந்தாலும் நமக்கு உடம்பு சரியில்லைன்னு நம்ம அம்மா வீட்டுக்கு போயிடும். உடம்பு சரியில்லைன்னு எங்க வீட்டுக்கு போயிட்டாலே சரி, எங்க அம்மா ஏகப்பட்ட கஷாயம் ரசம் அது இதுன்னு வச்சு கொடுத்து ரிட்டர்ன் வரும்போது எனக்கு உடம்பு சரியாகி தான் அனுப்புவாங்க. ஸோ நீங்க பாக்குற இந்த பூ பாத்தீங்கன்னா தும்பை பூ. அப்புறம் இது குப்பை மேனி, அது கூட கற்பூரவள்ளி, தூதுவளை, கருப்பு வெத்தலை, அது இது துளசி எல்லாம் போட்டு நமக்கு ஒரு கஷாயம் வச்சு கொடுத்தாங்க அம்மா. அது போக இந்த இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து தூதுவளை ரசம். தூதுவளையில ரசம் வைப்பாங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பட் எங்க அம்மா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த மாதிரி செய்வாங்க. ஸோ தூதுவளை இலையை நல்லா கழுவி எடுத்துட்டு அது கூட தனியா, அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துப்பாங்க. நீங்கள் பார்க்குற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்துக்கிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த கஷாயம் வந்து ஒரு பக்கம் கொதிக்குது, கூட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ரசம் வைக்க ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இந்த இலையெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் போடுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்து அதை அரைச்சிட்டு நல்லா வந்து 2 தக்காளி அளவுக்கு போட்டு அதை நல்லா வதக்கிட்டு அது கூட இந்த அரைச்சி வச்ச கலவையை போட்டு தண்ணி ஊற்றி இறக்குனா தூதுவளை ரசம் ரெடி. யூடியூப் போட்டாசி இதில் கருவோட சேர்க்கல, அதை போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு ட்ரை பண்ணி பாருங்கள்.